பாருங்க வண்டி அப்படியே அப்சைட் ஆகி கிடக்கு, என்ன லோடுன்னு தெரில. அப்படியே ஆப் இந்த பக்கமாக வந்து கிடக்கு, எல்லா வண்டி இந்த பக்கம் தான் போகுது. அது பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருந்து வந்த மாதிரி கிடக்கு, என்னன்னு தெரியல. டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 மணி ஆகிடுச்சு. அந்த கிளைமேட்டை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இந்த பக்கம் வந்தாலே பார்த்தீங்கன்னா கிளைமேட்லாம் சூப்பராக இருக்குது. கர்நாடகா மேலே வந்தாலே பாருங்கள், அப்படியே மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மழை பெய்யலை. அப்படியே ஜில்லுன்னு ஒரு 6 மணி எப்படி இருக்கும் சாயந்தரம், இந்த மாதிரி இருக்குது. செம்ம கிளைமேட்டு. வண்டி ஓட்டுற பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஓட்டுறக்கான 10 பொருத்தம் பக்காவாக இருக்குன்றது மாதிரி அப்படி வண்டி ஓட்டுறக்கான எல்லா பொருத்தும் கரெக்டாக இருக்குது. ஒன்று வெயில் அடிக்கும், ஒன்று மழை பெய்யும், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்குது. ரோடு கிளியராக தெரியுது, கிளைமேட் நல்லா இருக்குது, சில்லுன்னு காற்றடிக்குது. பாருங்கள், அந்த பக்கம்லாம் கிளாஸ்லாம் ஃபுல்லாக ஏற்றி விட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஏற்றி விட்டேன் கிளாஸை. பேக்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா குளிருது பயங்கரமாக, அதனால தான். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்டினேஷனுக்கு ஒரு 320 கிலோமீட்டர் இருக்குது, பாகல்கோட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது ஒரு மெடிசன் லோடு, அதாவது ஜெராக்ஸ் மிஷின் நினைக்கிறேன். ஜெராக்ஸ் மிஷினா எக்ஸ்ரே மிஷின், ஜெராக்ஸ் மிஷின் இதுக்கு மெடிக்கலில் வருது. எக்ஸ்ரே மிஷினு வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 டன் 100 கிலோன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இருக்குன்னு சொன்னாங்க, அவ்வளோதான் இருக்கும். அது கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே போய்ட்டே இருக்கணும். நம்ம எப்படியும் ஈவினிங் ஆகிடும், எப்படியும் நைட்டு தான் இருக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி லோடு எடுக்க முடியாது. நாளைக்கு தான் ஏதாவது லோடு பார்க்கணும் பெல்காம் போயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் எப்படி லோடு எடுக்கிறதுன்னு கேட்குறீங்க. என்னென்னா அதிகமாக டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் ஒன்று அப்படி இல்லாத பட்சத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வண்டி வச்சுருப்பாங்கல்ல, வேறு ஒருத்தவங்க என்னை மாதிரி வண்டி வச்சுக்கணும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் நிறைய வருஷம் அனுபவமாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஏதாச்சும் லோடு கேட்டு பார்ப்பேன், அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். சென்னை இதை போனால் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது, எல்லா ஊரும் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது. பெல்காம் போனால் அங்கே ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது. நான் வேணால் போகிறப்ப உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏன்னா நான் ஏதாவது தெரியாத இடத்துல இருந்தால் மட்டும் தான் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் போவேன். மோஸ்ட்லி சென்னை அந்த மாதிரி, நான் சென்னையில் மோஸ்ட்லி போவேன், அங்கே டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் போவேன். வேறு எங்கே மதுரைக்கெலாம் போனால் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்லாம் போகிறதில்ல, வீட்டில் தான் இருப்பேன். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் மூலமாக தான் எல்லாரோடும் நான் எடுத்து ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு பேச பழக அவங்க ஏதாவது சொல்ல அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே போய்கிட்டே இருப்போம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீன் வண்டி தான் போகுது. எந்த ஸ்டேட் வந்தாலும் சரி டீன் வண்டி தான் அதிகமாக இருக்கும். சும்மா பாரு, இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, TN 30 சேலம் வண்டி. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே தமிழ் வண்டி தான் அதிகமாக ஓடுது. நம்ம ஸ்டேட்டுக்குள்ளே 190% ஓடுது, அதர் ஸ்டேட்டுக்குள்ளே 150% ஓடுது. பாதி பார்த்தீங்கன்னா TN வண்டி தான் ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லெட்ஸ் கோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலாக இந்த பைபாஸ் பார்த்தீங்கன்னா நேராக போனால் மும்பை ஹைவே. இப்போ நம்ம இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அப்படி லெஃப்ட் இறங்க போகிறோம். அந்த பிரிட்ஜில் அப்படி லெஃப்ட் எடுத்து ஹொஸ்பேட் வழியாக போக போகிறோம். நேராக போனால் பார்த்தீங்கன்னா கோலாப்பூர் ரோடு வழியாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராக்குள்ளே போகும். இப்படி இந்த பிரிட்ஜில் அப்படி லெஃப்ட் எடுத்து போனோம் அப்படின்னா சோலாப்பூர் வழியாக போகும். அவ்வளோதான். அதுவும் ஒரு ரூட்டு மும்பைக்கு, இதுவும் ஒரு ரூட்டு. ஆக்சுவலாக இது மும்பை போகாது, அப்படி சோலாப்பூர் போய் நேரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே போகிற ஸ்டேட்டுக்கெலாம் ஈஸியாக போயிடலாம். அதில் இந்த ரூட்டில் அதில் போனால் மும்பை போகணுன்னா அந்த ரூட்டில் தான் போகணும். பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது பார்த்தீங்களா, அப்படியே நம்ம லெஃப்ட் இதில் இறங்கணும். மோஸ்ட்லி லாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் தான் போகும். அதான் ராஜஸ்தான், குஜராத் போகிற லாரிலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இதில் தான் போகணும்னு நினைக்கிறேன். இதான் சொன்னாங்க. நீங்கள் போட்டு வச்சுக்கலாம் பார்த்தீங்களா, கொஸ்பேட். அப்படியே நம்ம இதில் லெஃப்ட் எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரே ரோடு தான். இனி கொஸ்பேட் தாண்டி நம்ம போகணும். தாண்டி பார்த்தீங்கன்னா அப்படி லெஃப்ட்டு அப்படி ஆப்போசிட்டில் பாருங்கள் மலைகள்லாம் எப்படி சொல்லிட்டு அது மேலே ஃபுல்லாக வீடாக தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஊர் பார்த்தீங்கன்னா சித்திரதுர்கா. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த திண்டுக்கல்லேருந்து வந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றிட்டே தெரிஞ்சோம். சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த போகலாம் பாருங்க சார், நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே ஹொஸ்பேட் ரோடு இறங்கிட்டோம். நேரம் பார்த்தீங்கன்னா ஹொஸ்பேட்டு. ஓகே, வாங்க போகலாம். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூட் நம்ம போய்கிட்டு தான் இருக்கோம். வண்டி ஓட்டினாலே பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு எப்படி சொல்கிறது, காசு கொடுத்து கூட அந்த போக முடியாத இடத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டி ஓட்டினோம்னா போயிடலாம் போல், அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய புது அனுபவம் கற்றுக்கலாம். புது ஏரியாக்கெல்லாம் போகலாம், விசிட் பண்ணலாம், பார்க்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் போகலாம். போய் நம்ம எப்படியாச்சும் ஒரு ஈவினிங் லோடு இறக்கிட்டு பெல்காம் போயிட வேண்டியதான் நைட்டுக்குள்ளே. அப்போ நாளைக்கு ஏதாச்சும் லோடு பார்க்க முடியும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 மணி ஆகுது. எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஹொஸ்பேட் வந்துட்டோம். நம்ம சாப்பிட போகிறோம். நான் வண்டி பாட்டியிருக்கேன். இந்த ஹோட்டலில் சாப்பிட போகிறோம். சரியான வெயில் அடிக்கிறீங்க. வாங்க போய் சாப்பிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். நாய்க்குட்டியை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. செம்ம க்யூட்டியாக இருக்குது பாருங்கள். குட்டியா அழகா. நம்ம சாப்பிட அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலெலாம் பயங்கரமாக வலிக்குது. வண்டி அங்கே நிற்கிது. இது பார்த்தீங்கன்னா நேராக சோலாப்பூர் போகிற ரோடு. ஹொஸ்பேட் தாண்டி சோலாப்பூர் போய் மகாராஷ்டிரா போகும். மும்பை போகிற பார்த்தீங்கன்னா கோலாப்பூர் ரோட்டு. நம்ம இங்கேருந்து உள்ளே இறங்கி வந்தாலும் அப்போ ஸ்ட்ரெயிட்டாக போனோம் அப்படின்னா பெல்காம் அப்படியே போயிட்டு நிப்பானி போயிட்டு கோலாப்பூர் போய் மும்பை போகும். இது பார்த்தீங்கன்னா சோலாப்பூர் ரோட்டு. மோஸ்ட்லி எல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதில் வந்தீங்கன்னா டோல்கேட் கம்மி, செலவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா டோல்கேட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்குத்தப்பா டோல்கேட் வந்துடும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லோரும் இந்த ரோடு தான் போவாங்க. மும்பை போகிற மாதிரி இருந்தால் மட்டும் அதில் போவாங்க. அதுலேயுமே 10 பேர் சில பேர் இப்படி சோலாப்பூர் வந்தே கூட போயிடுவாங்க சில பேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சாப்பிட்லாம். நம்ம பார்த்தீங்கன்னா ரொட்டியும் பன்னீர் மசாலாவும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். வந்தோடனே உங்களை காட்டுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா பன்னீர் மசாலா, இது ரொட்டி, இது பார்த்தீங்கன்னா ஆனியன் வித்து மிளகா. ஓகே, நம்ம சாப்பிடலாம். எந்த அளவுக்கு நல்லாக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்ப்போம். ஓகேவா இருக்குது, ரொம்ப ஓகே அப்படிலாம் சொல்ல முடியாது. நார்மல் டேஸ்ட்டு. ரொட்டி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்டு நம்ம கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் ஹொஸ்பேட்டு வந்துட்டோம். ஃபுல்லாக மலையாக இருக்குது பாருங்கள். பார்க்க செம்ம அழகாக இருக்குது. இந்த பக்கம் பார்க்க அழகாக தெரியும். அப்படியே அந்த பக்கம் பார்த்தோம்னா மழையே இருக்காது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மைன்ஸு. இரும்பு செய்கிறாங்கல்ல, அதோட முக்கியமான மூலப்பொருள் இதுதான். இதை தான் வெட்டி எடுத்துகிட்டு போய் தான் பார்த்திங்கன்னா அரைச்சி இரும்பு ஒரு செய்கிற ஃபேக்ட்ரிக்கு எல்லாமே போகும். அப்படி இந்த பக்கம் பாருங்கள், கடல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, வேறு லெவலில். பெரிய ஏரி செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். ஏன் பெருசு கண்ணு கட்டினதோரே நீ எங்கேயுமே முடியலை, போய்கிட்டே தான் இருக்குது. அப்படி பார்த்தோன்னா ஹொஸ்பேட் டனலு. வண்டியை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. டயரே எவ்வளோ பெருசாக இருக்குது. இதான் டனலு. அது தெரியும் உங்களுக்கு, அந்த பக்கம்லாம் வெட்டி எடுத்துருக்க மாதிரி தெரியுதா? ஃபுல்லாமே வெட்டி எடுத்து தான் எல்லா ஊருக்கும் அனுப்பிட்டு இருக்காங்க. சும்மா சின்ன டனல் தான் அது. ஃபோனில் பார்க்குறப்ப வெளிச்சமாக தெரியுது, ஆனால் நேரில் பார்க்குறப்ப இருட்டாக இருக்குது. I got you and your vibes and
I need you and your heart next to mine. Yeah, I'm all about keeping it you and I. When you're here, you spark chemical reactions. Your aura strikes like lightning. Got no words, I'm just drowning in attraction. Only one way to describe it. It's electric, can you feel it? You got the only touch that takes me high. It's electric, I'm up in my feelings. Got tunnel vision 'cause I'm up tonight. It's electric. ஃப்ரெண்ட்ஸ், இந்த போல்டு தான் பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. காட்டுறேன் பாருங்க, இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, வெளியே வந்திருக்கு. அந்த பக்கம் வர பார்த்தீங்கன்னா அந்த போல்டு, இந்த போல்ட்டை பார்த்தீங்கன்னா காணோம், எங்கே விழுந்துச்சு என்னன்னு தெரியல. சும்மா டீசல் போகிறப்ப பார்த்தேன், என்னடா அது ஏதோ சம்திங் பார்க்குறப்ப டக்குன்னு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சு. அப்படியே அந்த பக்கம் காட்டுறேன் பாருங்க, அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கேப் இல்லாமல் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் கேப்பாக இருக்குது. நான் பார்த்த ஒரு 2 கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு இருந்துச்சு. அப்படியே வந்தாச்சு, செட்டு தான் ஹொஸ்பேட்டில். அப்படியே மாட்டிட்டு போகலாம், ஏன்னா அப்படியே ஓட்டோம்னா ரிஸ்க்கு. டக்குன்னு போல்டு உரிச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே போல்டை மாட்டிட்டு போகலாம். बोले नहीं सुनती पुप्पा, क्या तभी बोले तू जरा डराओ, बोले तो बात नहीं सुने क्या करूं मैं. इंजेक्शन दलाना उन्हें ब्लड चेकअप करे बाद मालूम में आ गए थे, डॉक्टर बोला क्या बोले थे ये जरा फिरना है, जरा भारी सुबह उठना है, वो करना नहीं सुनता बा, तू भी हमें चाहिए मैं उड़ा था. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வழியாக பார்த்தீங்கன்னா போல்டு மாட்டியாச்சு, மாட்டி ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. 250 ரூபா கேட்டாங்க அதுக்கு. அப்போ 200 கொடுத்தேன். 200 தெரிஞ்சு அதிகம் தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி போல்டு அங்கே இருந்துச்சு, எடுத்து டைட் பண்ணி விட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் நம்ம கொடுத்தாகணும், வேறு வழி இல்லை. பரவாயில்ல, நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். டப்புன்னு அந்த போல்டு பிடிங்கிச்சுன்னா அவ்வளோதான், நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே போகலாம். நம்ம பக்கம் ஃபுல்லாகவே பாருங்கள், கம்ப்ளீட்டாக என்னன்னா ஸ்டீல் ஃபேக்ட்ரி தான். எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்டீல் ஃபேக்ட்ரி தான். இந்த இடம் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு புகை மண்டலமாக இருக்குது. அந்தளவு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டீலோட இது தான் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த ஜேஎஸ்டபிள்யூலாம் பார்த்திங்கன்னா பெல்லாரில் தான் இருக்குது. பெரிய கம்பெனி, உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல்னு சொல்லிட்டு. அந்த கம்பெனி பார்த்திங்கன்னா பெல்லாரில் தான் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது ஜிஎஸ்டபிள்யூ கிடையாது, இது வந்து ஹொஸ்பேட்டு. ஃபுல்லாமே ஸ்டீல் கம்பெனி தான். அந்த மலை பார்த்தீங்களா காமிச்சல, அதை ஃபுல்லாக அந்த மண்ணை வெட்டி வெட்டி எடுத்து இந்த மாதிரி ஸ்டீல் ஃபேக்ட்ரி கொண்டு வந்து தான் கொடுப்பாங்க அவங்க, லாரியில் கொண்டு வந்து. இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு செய்கிறதுக்கான பேசிக் அந்த மூலப்பொருள் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்ல நினைக்கிறேன். கம்ப்ளீட்டாக எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஃபேக்ட்ரி தான். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரின்னு சொல்லிட்டு பார்த்தாலே அப்படியே பயங்கரமாக இருக்குது. ஃபுல்லாக அப்படியே காப்பி கலரில் அந்த ஸ்டீல் கலர்லேயே இருக்குது. இல்லை இது என்ன ப்ராசஸ்ன்னு தெரில. இந்த மண்ணை மட்டும் உள்ளே கொண்டு போக வரைக்கும் நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் எதுவுமே எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம், எல்லோரும் தெரிஞ்சுக்கிறட்டும். இங்கே இருக்க இந்த மரம் செடி கொடிகளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இரும்பு தாது இருக்குல்ல, அந்த துகள், அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே படர்ந்து இருக்குது எல்லாத்துலேயுமே. எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு ஃபுல்லாமே ஃபேக்ட்ரியாக தான் இருக்குது எல்லா பக்கமுமே. ஹொஸ்பேட் ஸ்டீல்ஸ் லிமிடெட் பார்த்தீங்களா.